ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆனியன் வடை. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது 3 ஆனியனை சாப் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 1 கப் வந்துட்டு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. நெக்ஸ்ட்டு நமக்கு கிறிஸ்பியாக வேணுங்கிறதுக்காக ரைஸ் ஃப்ளார் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம், அது 1 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். இதெல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெட் கலர் டிண்ட்டுக்காக நம்ம ஆரஞ்ச் ரெட் கலரில் இருக்க கேசரி பவுடர் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். தேவைன்னா அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மாவு மாதிரி அதில் பிணைஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டும் சால்ட்டு போடலாம், இல்லைனா அதுக்கு முன்னாடி சால்ட்டு போட்டு நல்லா அதை மசிச்சு விட்டுக்கணும். அப்போ தான் அந்த ஆனியன் நம்ம உருண்டை மாதிரி பிடிக்க முடியும், குட்டி குட்டி பால்ஸாக. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் ஒரு பேன் இல்லைனா ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ண அந்த டைமில் நம்ம அதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் இது ஹீட் ஆகிறதும் அந்த உருண்டை பிடிக்கிற டைமும் கரெக்டாக இருக்கும். அப்போ அதில் போட்டு நம்ம எப்பவும் போல் பொரிச்சு எடுக்கிற மாதிரி பொரிச்சு எடுக்கணும். அதை ஒரே சைடே விட்டால் தீஞ்சிரும். அதனால் லைட்டாக அதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் அதை எடுத்து சர்வ் பண்ணிக்கணும் ஒரு பிளேட்டில். மிச்சம் இருக்க எல்லா பால்ஸையும் நான் இதில் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு அந்த டேஸ்டியான ஆனியன் வடையெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.